நான் முன்டி தரணா மச்சி சொல்லுங்க மச்சி. ஸ்க்ரீன் ஓப்பனிங்கில் ஒரு ஸ்டன் மாஸ்டர் குளிச்சுக்கிட்டு இருக்காங்க. ரொம்ப நேரமாக விடாமல் அவர் ஃபோன் ரிங் அடிச்சுக்கிட்டே இருக்கு. இதை எதையும் கண்டுக்காம ஒரு சின்ன பையன் கேம் விளையாடிக்கிட்டே ரைட் சைடுல பாடுறான். ரைட் சைடு பக்கத்திலே இருக்கான்டா. என்னடா பண்ணிட்டு இருக்க? டே சீக்கிரம் வாடா. டே டே அவன் பாடுறான். அவன் ரைட் சைடுல. டே இவன் நாளா அதுக்கு மேல இருக்கான். டே கிட்ட வாங்கடா. டே டே போன சுட்டானே லூசு. ஹலோ யார்? ஹலோ சிவா, ஐம் அஜய். அஜய் எந்த அஜய்? ஐ எம் டைரக்டர் அஜய் சிவா. சார் நீங்களா? சார் நீங்க எனக்கு கால். ஐயோ சார் சொல்லுங்க சார். நான் என்ன பண்ண சொல்லுங்க சார். ரிலாக்ஸ். சொல்லுங்க சார். ப்ளீஸ் லிசன் டு மீ. என்னுடைய நெக்ஸ்ட் ஃபிலிம் ஆன் ப்ராசஸில் இருக்கு. ஸோ அதில் உங்கள் ஸ்டண்ட் இருந்தால் நல்லா இருக்கும்னு ஃபீல் பண்ணுறேன். என்னோட ஸ்டண்ட் உங்க படத்துலையா? ஓகே சிவா, கூல் சில் ப்ரோ. உங்களோட திறமைக்கு கிடைச்ச ஒரு கிரேட் ஆப்பர்ச்சுனிட்டி தான் இது. ஃப்ரீயாக இருந்தால் மீட் பண்ணலாமா? சார் லொகேஷன் ஷேர் பண்ணுங்க சார். அங்கே கம்மி சார். ஓகே சிவா, நான் லொக்கேஷன் ஷேர் பண்ணுறேன். ஷார்ப்பாக 10 o'clockலாம் ரீச் ஆகிடுவீங்களா? ஓகே சார், நீங்கள் லொகேஷன் ஷேர் பண்ணுங்க சார். 10 o'clock I'm coming சார். இட்ஸ் ஓகே. ஓகே சார். தேங்க்ஸ். தேங்க்யூ சார். ஐயோ உள்ள இல்ல எதனா பூந்திச்சானே இப்படி ஆடிட்டு இருக்க? அடே குசுமி மண்டியா, எனக்கு யார் கால் பண்ணா தெரியுமா? யாரு? டைரக்டர் அஜய்டா. கால் பண்ணி என்ன சொன்னாரு தெரியுமா? என்ன சொன்னாரு? அவர் அடுத்த படத்துல நான் தான்டா ஸ்டென் மாஸ்டர். நோ, இதே உனக்கு ஓரா தெரியல. அவனே ஒரு பிள்ளைக்கா பையன். அவன் எத்துது வெறும் 3 படம். அவன்லாம் ஒரு ஆளுன்னு சொல்லிட்டு ஒரு ஆட்டம் ஆடிட்டு இருக்க பேரு. அவன் ஒரு ஜோபி பையனை. அவனுக்கு நீ ஒரு அக்காடியா? சி இங்க வாங்கல, அடிக்க மட்டும் கிட்ட வாங்கல, வாங்கல. இதடா அடிப்பேன்னு சொல்லிதான் பின்னாடி போக நினைச்சேன். இரு வரேன். அடே அவர் எடுத்தது 3 படம் சொல்றே, அந்த 3 படத்தை பேர் சொல்லு பாப்போம். இது கூட தெரியாது. புதுமை புதிர்னு சொன்னாங்க. ஏதோ புதுசா இருக்குன்னு நினைச்சேன். எல்லாம் பழசுதான். வேற கரும் கர்மான்னு சொன்னாரு. செகண்ட் பார்ட் வருமானே தெரியல. 3வது 3 டார்க் டாட்னு சொன்னாரு. டக்குன்னு லிங்கன்ட்டாரு. அந்த மாதிரிதான் நீ எங்கேயும் காண போயிடாதுன்னு சொல்றேன். கொஞ்சம் நடந்துக்கிட்டா தம்பி. அரே அவர் எடுத்தது 3 படமா இருந்தாலும் அந்த 3 படத்தை உன்னை பார்க்கவும் வச்சிருக்காரு, உன் மனசுல ஆழமா பதியவும் வச்சிருக்காரு. அதான்டா அஜய் டைரக்டர். நீ எங்க திந்த போற? அடே குசுமி மண்டியா, நம்ம பேரும் புகுச்சும் நாமளே வெளியே போய் சொல்லிட்டு உண்மையான கெத்து. நம்ம பேரு புகுச்சும் 4 பேர் 4 விதமா வெளியே பேச வைக்கத்தாண்டா இருக்கு உண்மையான கெத்து. இப்போ என்னோட நிலமும் அந்த மாதிரி தான்டா. அதெல்லாம் உன்ன குசுமி கடை தெரிய போகுது. ஐயோ சார் வாங்க சார். Hi Shiva. Welcome. Nice to meet you. சார் 1 second. Yeah, it's okay. உட்காருங்க. சார் சொல்லுங்க சிவா. எந்த மாதிரி படம் பண்ண போகிறோம்? இல்லை உங்களுக்கு எந்த மாதிரி ஸ்டேட்டில் தேவைப்படுது? நீங்கள் ஸ்டார்டிங்லேருந்து இதை தெரியும் சொன்னீங்கன்னாக்கா எனக்கு கொஞ்சம் ஒர்க் பண்ண ஈஸியாக இருக்கும். ஓகே சிவா, அதை சொல்ல தானே சிவா வந்திருக்கேன். இட்ஸ் ஓகே. நான் ஒரு ஒன்லைன் ஸ்டோரி சொல்கிறேன். ஸோ அதை பேஸ் பண்ணி நீங்கள் ஸ்டன் பண்ணுறீங்களா? ஓகே சார். ஓகே. இப்போ கதையில் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன பையன் இருக்கான். அந்த சின்ன பையன் ஒரு காஃபி ஷாப்புக்குள்ளே போகிறான். ஸோ அவனை ஃபினிஷ் பண்ணிடலாம் அப்படின்னு க்ளோஸ் பண்ணிடலாம் முடிவு பண்ணிடுறாங்க. அந்த ஸ்பாட்டில் தான் ஹீரோ என்ட்ரி. ஸோ மாஸா கிளாஸா ஒரு ஃபைட் வச்சா அப்படி இருக்கும் சிவா. சார் நான் ஒன்று சொன்னால் தப்பாற்ற மாட்டீங்களே? அதெல்லாம் ஒன்றும் இல்லை, சொல்லுங்கள் சிவா. சார் இன்னும் எத்தனை சார் அர்ச்சமாகவே அர்ச்சின்னு போட்ட பிளேடே போட்டுக்கின்னு நீங்கள் வாழ்ந்த இயக்குனர் சார். அப்டேட்குள்ளே வாங்க சார். சார் நான் இன்னொன்று சொன்னால் தப்பாற்ற மாட்டீங்களே? யா இட்ஸ் ஓகே, சொல்லுங்கள் சிவா. சார் ஒரு உண்மை சம்பவத்தை பற்றி சொல்கிறேன். எனக்கு ரொம்ப வேண்டப்பட்ட ரியல் ஸ்டோரி. அது உங்கள் மூலிமா ஆன் ஸ்க்ரீனில் வந்தாக்கா எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்கும் சார்.
உங்களுக்கு பிடிச்சிருந்தா யூஸ் பண்ணுங்க, நான் உங்களை கம்பல்லாம் பண்ணல. ஓகே சொல்லுங்கள் கேட்குறேன். இது பார்த்தீங்கன்னா ரொமான்டிக் பேஸ்டான ஸ்டோரி. ஹீரோயின் பார்த்தீங்கன்னா ஒரு கட்ஸான ஒரு பொண்ணு. ஹீரோக்கு ஹீரோயினை ரொம்ப பிடிக்கும். அளவுக்கு அதிகமாக பாசம் வச்சதால என்னவோ தன்னுடைய காதலை சொல்ல தைரியம் வராமலே போச்சு. இப்போதான் நம்ம கதை ஓப்பனிங் குள்ளே போகிறோம் சார். இது ஒரு ட்ரூ ஹார்ட் டச் ஃபீலிங் லவ் ஸ்டோரி சார். நிறுத்துப்பா, நீ சொல்றதுலாம் 80s நைன்ஸ்ல உள்ள கதை. இப்ப ட்ரெண்ட் எங்க போய்கிட்டு இருக்கு? நீ என்ன சொல்லிடுற பழைய காலத்து கதையை போய்? சார் இது கண்டிப்பாயிட்டாங்க சார். எவ்வளவு கதை கேட்டிருப்பேன், எவ்வளவு பணம் பண்ணிருப்பேன். இதெல்லாம் ஏன் கிட்ட வந்து சொல்லிட்டு சான்ஸ் கொடுத்தா தான் ப்ரூவ் பண்ண முடியும். இல்லப்பா இந்த கதைலாம் தேட்டர்ல ஒரு நாள் 2 நாள் கூட ஓட. நீங்களே முடிவு பண்ணிட்டீங்க. கிளம்புப்பா சார் ஒரு சான்ஸ் கொடுத்து பாருங்க சார், கண்டிப்பா தெரியும் சார். ப்ளீஸ் கிவ் மீ ஒரு சான்ஸ் சார். சார் ப்ளீஸ் சார். சார் ஒரே ஒரு சான்ஸ் சார். சார் சார் ப்ளீஸ் சார். சார் சார் ப்ளீஸ் சார் கிவ் மீ ஒரு சான்ஸ் சார். சார் சார் ப்ளீஸ் சார். சார் சார் ப்ளீஸ் சார் கிவ் மீ ஒரு சான்ஸ். நான் வெளியே தள்ளுப்பா. ஆர்மியாவா இருப்பாங்க சொல்லு. அண்ணா நான் சினிமாவில் கண்டிப்பாக சாதிப்பேண்ணா. அம்மாகிட்ட கொஞ்சம் சொல்லி சப்போர்ட் பண்ணுவேண்ணா. கண்ணுங்களா தங்கச்சியை நல்லபடியாக பார்த்துக்கோங்கடா. அண்ணா என் ஸ்டோரி சொல்கிறேன் கேட்குறியா? சினிமானா பசங்க பணத்தை கொடுத்ததான் நடிக்கணும். இது பொண்ணுங்கண்ணா தன் படுக்கையை ஷேர் பண்ணாதான் நடிக்க முடியுது. இது மாறணும்ண்ணா. நான் இல்லாத காலகட்டத்தில் நீங்கள் தாண்டா அவளுக்கு ஒரு அம்மாவாக இருந்து நல்லபடியாக கரை சேர்க்கணும்டா. டேக் யூ சீட். தேங்க்யூ சார். இவங்க என்ன கதை சொல்ல போறாங்களோ? இல்லை 2 பேர் வந்துடுறீங்க, 2 பேர் டைவர்ஸ் பண்ண போறீங்களா? ஆமாம் சார். 2 ஃப்ரெண்ட்ஸா? இல்லை சார், 2 பேர் ட்வின்ஸ் தான். ட்வின்ஸா? பார்த்தா அப்படி தெரியலையாப்பா? ஏன் சார் ஒரே மாதிரி இருக்கிறதும் சதையோட ஒட்டி பொருந்தோம் ட்வின்ஸா? நாங்கள் 2 பேர் நான் ஐடென்டிபிள் ட்வின்ஸ். எங்கள் என்ன மாதிரி பார்ப்போம் ஒரே மாதிரி இருக்கும். அப்படியா? ஓகே, உங்களை யார் கதை சொல்ல போறது? ஐ வில் டெல் யூ சார். ஓகே சொல்லுங்க, என்ன சப்ஜெக்ட்? உமன் பேஸ் ஸ்டோரி சார். உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஓ சொல்லுங்க பாப்போம். ஒரு குட்டி கிராமம் சார். ஒரு ராஜா இருந்தார், ஒரு அழகான ராணி. ராஜாவுக்கு 5 பசங்க. 5வது பையன்தான் நம்ம ஹீரோ. திருவண்ணூர் ராஜா இருந்துறாரு. ஹீரோக்கு என்ன பண்ணுறதுன்னே தெரியல. அங்கே இருக்கவும் பிடிக்கல. அண்ணங்களுக்கு அப்பா மேலே இருக்க பாசத்தை விட சொத்து மேலே தான் அதிக பாசம். போங்கடா நீங்களும் உங்கள் சொத்துன்னு சொல்லிட்டு சென்னைக்கு வந்துடுறாரு சார் சாதிக்கிறதுக்கு. ஒரே சாதிக்கவும் ஆரம்பித்தார். லைஃப் ரொம்ப நல்லா போச்சு சார். அப்போ தான் அவருக்கு ஒரு கல்யாணம் நடக்குது. ஒரு வழியாக லைஃப்பில் ஜெயிச்சு கரியரில் ஒரு மனுஷன் லைஃப்லையும் ஜெயிச்சு கரியரில் ஜெயிக்கணும்னு நினச்சானா இந்த உலகம் அவனை சும்மா விடாது. அவன் மட்டும் இல்லை தான் அவன் குடும்பத்தையும் நோண்டிக்கிட்டே இருக்கும். கெரியர் நிறைய எதிர்ப்பாங்கல்ல. ஒரு நாள் ஹீரோனை கடத்திட்டாங்க சார். ஹீரோ சேசிங்லாம் முடிச்சு அடியாளுங்களை அடிச்சு சட்டை போட்டு உடச்சு வில்லன் கைகால உடச்சு ஹீரோனை தூக்கி பின்னாடி போட்டு கிளம்பிட்டார் சார். ஹீரோனை காப்பாத்திட்டார் சார். சூப்பர்ப்பா சூப்பர்ப்பா சூப்பர்ப்பா. ஸ்டோரி நல்லா இருக்குப்பா, நல்லா இருக்கு. ஆமா, ஹீரோயின் சப்ஜெக்ட்னு சொன்னீங்க, பார்த்தா ஹீரோக்குலாம் இம்பார்ட்டன்டா இருக்கு. இருங்க சார், ஸ்டோரி இன்னும் முடியல. ஓ முடியலையா? சொல்லுங்க. ஹீரோனை காப்பாற்றி கூட்டு வந்ததுக்கப்புறம் அக்கப்பக்கம் இருக்கலாம் தப்பாக பேச ஆரம்பித்தாங்க சார். என்னதான் இருந்தாலும் இன்னொருத்த கூட ஒரு நாள் ஃபுல்லாக வச்சுருந்தானே, எதுவும் பண்ணாமல் சும்மா விட்டுருப்பான் அப்படின்னு ஹீரோக்கு அதுபடி அசிங்கமாக பேச ஆரம்பிக்கிறாங்க சார். இதெல்லாம் கேட்டு தாங்க முடியாது. அப்படியே பித்து பிடிச்ச மாதிரி தன் பிஸ்னஸ் கூட கவனம் செலுத்த முடியாமல் பைத்தியம் மாதிரி பண்ணுறாரு சார். இது தெரியாத நம்ம ஹீரோனி தான் சந்தோஷமாக இருக்கும்னு நினைக்கிறேன். புருஷன்கிட்ட சொல்லணும்னு நினைக்கிற ஒரே விஷயம் கன்சீவாக இருக்கிறது. ஒரு நாள் நம்ம ஹீரோ கிட்ட ஆசையாக வந்து நான் கர்ப்பமாக இருக்கேன் அப்படின்னு சந்தோஷத்தில் சொல்கிறான். இதை தாங்க முடியாமல் இதே என்கிட்ட வந்து சொல்கிற, உன்னை யார் வச்சுருந்தானோ அது அவங்ககிட்ட போய் சொல்லு அப்படின்னு ஹீரோனி அசிங்கமாக திட்டுறாங்க சார். இதை கேட்ட உடனே நம்ம ஹீரோனிக்கு கோவம் வந்து நம்ம ஹீரோ கிட்ட சண்டை போடுறாங்க சார். ஒரு கர்ப்பிணி பெண் கூட பார்க்காம அடிச்சு விட்டு வெளியே தோத்துறாரு சார் நம்ம ஹீரோ. இருங்க சார், கதை இன்னும் முடியல. வீட்டை விட்டு துரத்தப்பட்ட நம்ம ஹீரோயின் 3 குழந்தைங்களை பெற்றெடுக்கிறாங்க. ஒரு பொண்ணு, 2 பசங்க. குழந்தைகளுக்கு அப்பாவோட ஞாபகமே வரக்கூடாதுன்னு கேட்டதெல்லாம் செஞ்சு சொன்னதெல்லாம் வாங்கி கொடுத்து
பொத்தி பொத்தி பார்த்துட்டாங்க சார். என்னதான் இருந்தாலும் அப்பாவோட எண்ணம் சுபாவம் கொஞ்சமாவது இருக்கும்ல. அப்படி ஒரு மொத்த உருவமா அந்த பொண்ணு இருந்தது சார். தனக்கு பிடிச்ச அப்பாவுக்கு பிடிச்ச சினிமா, அதில் எதனா ஒன்று சாதிச்சிடலான்னு பெரிய கனவோட சினிமா தொழில கால் எடுத்து வச்சது சார். அப்போதான் அந்த பொண்ணு கேட்ட முதல் வார்த்தை, நீ சினிமாவில் ஐஎஸ் போகணும்னா என்ன கொஞ்சம் வீட்டுக்கு போய் ஒரே அழுக. அம்மா கிட்ட அவங்க என்ன சொல்லுவாங்க, பாவம் அவன் தாம்மா உங்க அப்பா அப்படின்னு சொல்ல முடியாம உள்ளுக்குள்ளேயே புழுங்கி புழுங்கி கொஞ்ச நேரத்துல 2 பேரும் தனித்தனியா செத்து கிடந்தாங்க சார். இந்த மாதிரி சென்டிமெண்டா பேசி அந்த ப்ரொடியூசரை உருக வச்சானுங்க. ஆனா எதிர்பார்த்த விதமா கண்ணு எடுத்து நெத்தி போட்டுல வச்சா பாருங்க. யார் நீயா? உன்னை இங்கேயே சுட்டு கொண்டுட்டு போற அளவுக்கு எனக்கு வெறி அவ்வளோ இருக்கு. ஆனா எப்போ பெத்த பொண்ணிய படுக்கவான்னு கூட்டியோ அப்பயே நீ செத்துட்டேன். செத்தவனை திருப்பி சாவடிக்க நான் விரும்பல. சிவா, சூப்பர் சிவா. கண்டிப்பாக நான் அதை ஆன் ஸ்க்ரீன் கொண்டு வரேன் சிவா. தேங்க்ஸ் சிவா, செம்ம ஸ்டோரி கிடச்சிருக்கு. ஆமாம் சார். ஆனால் ஆமாம் சிவா, அந்த ஃபேமிலியும் பட் அந்த பொண்ணும் ரொம்ப பாவம். சார் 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 நான் சொல்கிற சீனே வேற. எங்க எண்ணம் எதிர்பார்ப்பும் ஒரே மாதிரி இருக்கலாம், ஆனா எங்க முடிவு வேற மாதிரி இருக்கும். சிவா, சூப்பர் சிவா, அல்டிமேட். நான் எதிர்பார்க்கவே இல்லை. தரமான சம்பவம், செம்ம ட்விஸ்ட்டு. ஷேர் அப் சிவா. கண்டிப்பாக நான் அதை ஆன் ஸ்க்ரீன் பண்ணுறேன் சிவா. சார் நீங்கள் இன்னும் இந்த கதையை ஒரு வியாபாரமாக தான் பார்க்குறீங்க, ஆனால் நான் இதை பல பேர் வாழ்க்கையாக பார்க்குறேன் சார். இவ்வளோதான் சார் உங்களுக்கு எனக்குள்ள வித்தியாசமே. சாரி சிவா. சாரி இல்லாதே சார். சார் உனக்கு கேட்கட்டுமா? சொல்லு சிவா. இந்த மீ2 எப்போ சார் வந்தது? ஒரு 2 years பிஃபோர். இந்த 2 வருஷமா எவ்வளோ கேஸ் ஃபைல் பண்ணியிருப்பாங்க. ஏதாச்சும் ஒன்று கிடைக்கலையே சார். இது நாள் வரைக்கும் நான் சினிமாவில் மட்டும்தான் பாலிவுட் குடும்பம் இருக்குன்னு நினச்சேன். ஆனால் அப்படி இல்லை சார். சீரியல்லேருந்து நடுவில் வர இளம்பெற வரைக்கும், அது ஏன் சின்ன சின்ன ஷார்ட் ஃபிலிமில் வர ஒரு பொண்ணு கூட விட்டு வைக்கலையே சார். சார் இந்த சினிமா பொறுத்த வரைக்கும் பசங்க பணம் கொடுத்து போட்டோம், பொண்ணு அதை படிக்க ஷேர் பண்ணி போட்டோம் சார் வழக்கம் ஆயிடுச்சு. இந்த கரப்பஞ்ச சினிமா வாழ்க்கைய செதுக்கி சரி செய்யணும் சார். முடியுமான்னு தெரியல, ட்ரை பண்ணுறேன். சாரி சிவா, நான் கூட சினிமா ஒரு வியாபாரமாக தான் பார்த்துருக்கேன். கண்டிப்பாக நான் அவங்கள மாதிரி இல்லை சிவா. நான் மாற்றுவேன், கண்டிப்பாக மாறும். நான் மாற்றுவேன் சிவா, என்ன நம்பு. எது மாற்ற போறீங்களா? எப்படி? இந்த உலகத்தில் கொலையை நான் கொலைச்சிருந்தா இருக்கும், குறை சொல்கிறாய் குறை சொல்லியிருந்தா சார் இருக்கும். இதுக்காக அதுவும் அதுக்காக இதுவும் எதையும் மாற்ற முடியாது சார். இங்கே மாற்றணும்னு நினச்சா நீங்கள் தான் மாறணும். சொன்னால் புரிஞ்சுக்கங்க சார். சிவா, இங்கே மாற்ற முடியாது எதுவும் இல்லை. நீ நான் மட்டும் மாற்ற முடியாது. இங்கே மாற்ற வேண்டியது எவ்வளவோ இருக்குது. கண்டிப்பாக மாறும். அதுக்கான எஃபெக்ட் முயற்சி பண்ணுறோமா இல்லையான்னு தான் இருக்குது சிவா. இப்போன்னு இல்லை, எப்போவாது இந்த நிலை மாறும். எது மாறிடுமா? காமெடி பண்ணாதீங்க சார். டமாசு டமாசு. நீங்க நாய் விளையாட நிமித்தி கேள்விப்பட்டிருக்கீங்களா? இல்ல நீங்க நேரில் பார்த்துருக்கீங்களா? இல்ல இல்ல, நீங்க நாய் விளையாட நிமித்தம் கிடையாது, அது எவனும் பார்த்ததும் கிடையாது. இங்க எதனா மாற்றணும்னு நினைச்சா நாம தான் மாறணும். இங்க எவனையும் திருத்தவும் முடியாது, எதையும் மாற்றவும் முடியாது. அது எப்படி சிவா? எந்த ஒரு முயற்சியும் பண்ணாமல் எந்த ஒரு எஃபெக்டும் எடுக்காமல் மாற்றணும் சொன்னால்
எப்படி மாறும்? ஏன் நாய் வாழை எவனா நிறுத்த முடியாதான்? தெரிஞ்சோம் ஏன் நிமித்த ட்ரை பண்ற? விட்டுடு, வெட்டி எரிஞ்சிடு. ஏன் டாபர்ன்ற பேரோட அந்த நாய் வாழல? அவ்வளவுதான் சிவா, எல்லாத்தையும் நான் மாத்துறேன். ஹாப்பி நியூஸ்டா. எத்தனை தடவை சொல்லியிருக்கேன் இந்த மாதிரி ஸ்டோரி டிஸ்கஸ் பண்ணும்போது டிஸ்டர்ப் பண்ணாதன்னு. திருந்த மாட்டீங்களாடா? போடா போ. இந்த பஞ்ச பரதேசின் கதை சொல்றான் லாய்க்கு. ஏதோ ப்ரொடக்ஷன் ஆஃபீஸ்ல இருந்து கால் வந்துச்சு ஓடி அந்த மத்தியம் என்ன சொல்லணும்டா? ஏய் பொய்யெல்லாம் சொல்லல, உண்மைதானே சொல்ற. உனக்காக மூச்சு பிடிக்க ஓடி வந்தலடா. சொல்லுடா சொல்லு. போடா மச்சான், எந்த நம்பர்ரா? இதோ இந்த நம்பர்ல இருந்தா கால் வந்தது, எடுத்துட்டு போ. லவ்விடாச்சு ரொம்ப பெரிய டிக்கெட்ல கதை பேசிட்டு இருக்கும்போது சாரிக்கு இவ்வளோ பெரிய அதுப்பு இன்னும் பெரிய ஃபியூச்சர் ஃபுல்லாம் பண்ணிட்டாருன்னா எவ்வளோ இதுவாக பண்ணுவாரு. ஹலோ ஏரா அவனெல்லாம் வந்து சார், பெரிய அஜய் சார். இப்பவே அவன் ஓவரா பண்ணிட்டு. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி கால் பண்ணியிருந்தீங்க. அவனே நம்மளை தட்டி விடலாமா? ஆமாம் சார். தப்பு. அவன் பேசுறது மட்டும் எப்படி இருந்துச்சா கேட்டியா நீ? புரியல சார். உன்னை சொல்லி தானே கேட்டிருப்ப. என்ன சொன்னால சார்? என்ன சார் சொல்றீங்க? உண்மையாவா? தேங்க்யூ சார், தேங்க்யூ. இந்த உலகத்தில் மாற்ற முடியாதது எதுவும் இல்லை. அது மாறத்துக்கான முயற்சி நாம் ஏதாவது பண்ணுறோமா இல்லையான்ல தான் இருக்கு. என்னோட முயற்சி பல தடைகளை தாண்டியும் தொடர்ந்துக்கிட்டே இருக்கும். கரெக்டான சினிமா கரெக்டாகும் வரை என்று உங்கள் நண்புடன் எஃப்எம் பாய்.